அந்த கதவை அப்படியே தள்ளி பிடிச்சிக்கோங்கண்ணா. நான் ஆட்டோக்காரண்ணா. இந்த சாக்கில் வைங்கண்ணா, அப்படியே கூட கொண்டு போய்க்கலாம். திருப்புங்க, தண்ணியாக இருக்குது. தண்ணியாக இருக்கா? கதகதப்பாக இருக்கிற இடத்துக்காக வந்து போட்டிருக்கா. 4 நாளாக கொண்டு போயிருங்க. இல்லைண்ணா, அப்படியே இங்கே மெதுவாக சாக்கடை தூக்கி போயிடலாம். பிடிச்சிக்கோங்க, ஓடாம. ஓகே, செல்லை என்கிட்ட கொடுத்துருங்க. அப்படியே அண்ணன் தூக்கி திண்டுருங்கண்ணா. அண்ணா பசியோட இருக்குண்ணா. நான் உள்ளே இருக்கு, அங்கிட்ட இருக்கு பிஸ்கட்டு. சாப்பிட்டுட்டு போடுவோம். சரி, இந்தாங்க வச்சிருங்க. போகிறப்ப உடச்சு போட்டுக்கோ. தம்பி கேட்டுக்கையா. எல்லாம் பிடிக்காது. ஒரு நிமிஷம். டோக்கன்